Hi friends, welcome to our pet channel. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா பெட் பேடோட லைஃப் டைமை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். டாப்பிக்கில் போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க டாப்பிக்கில் போகலாம். நம்ம வளர்த்துற பெட்டோட லைஃப் டைம் எவ்வளோ, அதோட ஆவரேஜ் லைஃப் ஸ்பேன் எவ்வளோ, அண்டு அதையே நம்ம பெட்டாக வளர்த்துறப்போ அதோட லைஃப் டைம் எவ்வளோன்னு நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். நம்ம வளர்த்துற பெட் பேட்ஸுக்கு ஆவரேஜ் லைஃப் டைம்னு ஒரு லைஃப் ஸ்பேன் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஃபின்ச்சஸோட ஆவரேஜ் லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா 4 to 7 இயர்ஸ். ஃபின்ச்சஸை பெட்டாக வளர்க்குறப்ப அதோட லைஃப் டைம் 1 to 2 இயர்ஸ் ரெடியூஸ் ஆக சான்சஸ் இருக்குது. இந்த லைஃப் டைம் வந்து எதனால் ரெடியூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட அட்மாஸ்பியர், நம்ம கொடுக்குற ஃபுட்டு அண்டு நம்ம அதை கேஜில் அடைச்சி வைக்கிறதுனால அதனால் அதோட லைஃப் 1 to 2 இயர்ஸ் ரெடியூஸ் ஆக சான்சஸ் இருக்குது. ஸோ நம்ம இந்த லைஃப் டைமை இன்க்ரீஸ் பண்ணுறது நம்ம பெட்டை பார்த்துக்கிறத பொறுத்து தான் இருக்கும். உங்களுக்கு நீங்கள் வளர்த்துற பெட்ஸோட லைஃப் ஸ்பேன் என்னென்னு உங்களுக்கு தெரியலனா நாங்கள் ஆல்ரெடி அதுக்கு வீடியோ அப்டேட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோட லிங்க் மேலே ஐ கார்டில் கொடுக்குறோம் அண்ட் ஆல்சோ டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறோம். மறக்காமல் போய் பாருங்கள். இப்போது பேட்ஸோட லைஃப் டைமை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு 1 by 1 பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ். நீங்கள் ஃபின்ச்சஸ் வளர்த்தினாலும் சரி, பேரட் வளர்த்தினாலும் சரி, அதுக்கு தேவையான கேஜ் சைஸை நீங்கள் கொடுக்குறது ரொம்ப அவசியம். இல்லைனா பேட்ஸோட லைஃப் டைம் ரெடியூஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா சில பேர் சின்ன ஃபேன்சி கேஜில் பஜ்ஜீஸ் எல்லாம் ப்ரீட் பண்ணிகிட்ருப்பாங்க. இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பஜ்ஜீஸ் வந்து ஃப்ரீயாக ஃப்ளை பண்ண முடியாது, ஒரே இடத்துலையே உட்காந்துட்ருக்கும். இதனால் நிறைய ஹெல்த் இஷ்யூஸ்லாம் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. இதுக்காக தான் அதுக்கு தேவையான கேஜ் சைஸை நீங்கள் ப்ரொவைட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ நீங்கள் வளர்த்துற பேட்ஸுக்கு சூட்டபுளாக இருக்க கேஜ் சைஸை ரெடி பண்ணி கொடுங்க. செகண்ட் பார்த்தீங்கன்னா சன்லைட். நீங்கள் பேட்ஸ் கேஜை அவுட்டோரில் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மார்னிங் டைம் மட்டும் சன்லைட் படுற மாதிரியான இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி வைங்க. பேட்ஸுக்கு வந்து சன்லைட் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ மார்னிங் டைம் மட்டும் சன்லைட் படுற மாதிரி வைங்க. சன்லைட் படுறப்ப பேட்ஸுக்கு விட்டமின் டி கிடைக்கும், அதே சேம் டைம் பேட்ஸும் ஆக்டிவாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் கேஜை இன்டோரில் வச்சிங்கன்னா கொஞ்சம் வெளிச்சமாக இருக்க இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி வைங்க. கேஜை எப்போவுமே டார்க்கான பிளேஸில் வைக்காதீங்க. எப்போவும் கேஜில் கொஞ்சமாவது வெளிச்சம் இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. தேர்டு ஃபுட் அண்ட் வாட்டர். பேட்ஸோட லைஃப் டைமை இன்க்ரீஸ் பண்ணுறதுல ரொம்ப முக்கியமானது நம்ம பேட்ஸுக்கு கொடுக்குற ஃபுட் அண்ட் க்ளீன் வாட்டர் தான். நீங்கள் தினம் மட்டுமே உங்கள் பேட்ஸுக்கு கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் பேட்ஸ் வந்து சீக்கிரமாகவே வீக் ஆயிரும், அதே சேம் டைம் சீக்கிரம் டெத் ஆக சான்சஸ் இருக்குது. நீங்கள் பேரட் வளர்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்ற ஃபுட்ஸ் எல்லாம் பேரட்டுக்கு கொடுக்குறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சாப்பிட்ற ஃபுட்டெல்லாம் பேரட்டுக்கு கொடுத்தீங்கன்னா நிறைய ஹெல்த் இஷ்யூஸ்லாம் பேரட்டுக்கு வரக்கு சான்சஸ் இருக்குது. நீங்கள் கொடுக்குற ஃபுட்டில் பாதி ஃபுட்டு டேஞ்சரான ஃபுட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் பேரட் வளர்த்துட்டு இருந்தீங்கன்னா பேரட்டுக்கு என்ன ஃபுட்லாம் கொடுக்கலாம் கொடுக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன ஃபுட்ஸ் எல்லாம் கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுன்னு தெரியலனா நாங்கள் ஆல்ரெடி ஒரு வீடியோ அப்டேட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோட லிங்க் வந்து ஐ கார்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம். மறக்காமல் போய் பாருங்கள். அதே மாதிரி மற்ற பேட்ஸுக்கு தினம் மட்டும் கொடுக்காம ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், ஸ்பினச் அண்டு சீன் மிக்ஸ்லாம் ரொட்டீனாக கொடுங்க. வாட்டரை பர் டேக்கு முடிஞ்ச வரைக்கும் 2 times ஆச்சு சேஞ்ச் பண்ணி வைங்க. மார்னிங் அண்ட் ஈவினிங் வாட்டர் சேஞ்ச் பண்ணி வைங்க. அப்படி முடியாத பட்சத்துக்கு டெய்லி 1 time ஆச்சு சேஞ்ச் பண்ணி வைங்க. பேட்ஸுக்கு வைக்கிற வாட்டர் வந்து க்ளீனாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா பேட்ஸுக்கு வர பாதி டிசீஸ் வந்து வாட்டர் வந்து க்ளீனாக இல்லாதனால வருது. ஸோ பேட்ஸுக்கு க்ளீனான வாட்டராக ப்ரிஃபர் பண்ணுங்கள். நம்ம கொடுக்குற ஃபுட் டயட் அண்ட் க்ளீன் வாட்டர்னால நம்ம பேட்ஸோட லைஃப் டைமை நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஃபோர்த்து ஸ்ட்ரெஸ். பேட்ஸுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகாமல் பார்த்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம். பேட்ஸுக்கு எதனால் ஸ்ட்ரெஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா அடிக்கடி பேட்ஸை டிஸ்டர்ப் பண்ணுறதுனால அண்டு கேஜ் சைஸை வந்து ரொம்ப சின்னதாக கொடுத்தாலும் அண்டு அடிக்கடி பேட்ஸை கையில் பிடிச்சாலும் பேட்ஸ் ஸ்ட்ரெஸ் ஆக சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி சன்லைட் இல்லாமல் ரொம்ப இருட்டான இடத்துல பேட்ஸ் இருந்தாலும் ஸ்ட்ரெஸ் ஆக சான்சஸ் இருக்குது. பேட்ஸ் ஸ்ட்ரெஸ் ஆனாலும் அதோட லைஃப் டைம் ரெடியூஸ் ஆக சான்சஸ் இருக்குது. ஸோ பேட்ஸை வந்து ஸ்ட்ரெஸ் ஆகாமல் பார்த்துக்கோங்க. ஃபிஃப்த்து ப்ரீடிங் ஏஜ். பேட்ஸை வந்து நீங்கள் எந்த ஏஜில் ப்ரீடிங்க்கு போடணுன்னு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். பேட்ஸை வந்து நீங்கள் செமி அடல்ட்டில் ப்ரீடிங்க்கு போட்டிங்கன்னா அதோட லைஃப் டைம் வந்து ரெடியூஸ் ஆகும். நீங்கள் பேட்ஸை செமி அடல்ட்லேயே ப்ரீடிங்க்கு போட்டிங்கன்னா எக் மைண்டிங் மாதிரியான ப்ராப்ளம்லாம் வர சான்சஸ் இருக்குது. ஸோ பேட்ஸ் எப்போவும் மெச்சூர் ஆனதுக்கப்புறம் ப்ரீடிங்க்கு போடுங்க. நீங்கள் கரெக்டான ஏஜில் ப்ரீடிங்க்கு போட்டிங்கன்னா பேட்ஸ் ஹெல்த்தியாகவும் இருக்கும், அதே சேம் டைம் அதோட லைஃப் டைமும் ரெடியூஸ் ஆகாமல் பார்த்துக்கலாம். சிக்ஸ்த்து கிளட்ச் கேப். கிளட்ச் கேப்னா பேட்ஸோட ப்ரீடிங்கை ஸ்டாப் பண்ணி வைக்கிறது தான் கிளட்ச் கேப்னு சொல்லுவோம். பேட்ஸை மட்டும் நீங்கள் கண்டினியூவாக ப்ரீடிங் பண்ணிகிட்டு இருந்தால் சீக்கிரம் வீக் ஆகி
கொஞ்ச நாள்லேயே டெத் ஆக சான்சஸ் இருக்குது. ஸோ பேட்ஸுக்கு எப்போவும் 3லேருந்து 4 கிளச் எடுத்ததுக்கப்புறம் 1 மந்த் ஆச்சும் ப்ரீடிங்கை ஸ்டாப் பண்ணி வைங்க. பேட்ஸை நீங்கள் கண்டினியூவாக ப்ரீடிங்க்கு போட்டிங்கன்னா அதோட ஆவரேஜ் லைஃப் டைமில் இருந்து 1 to 2 இயர்ஸ் ரெடியூஸ் ஆக சான்சஸ் இருக்குது. ஸோ எந்த பெட் பேடாக இருந்தாலும் நீங்கள் எந்த பெட் பேடை வளர்த்தினாலும் கண்டினியூவாக ப்ரீடிங் பண்ணாமல் 1 மந்த் ஆச்சும் ப்ரீடிங்கை ஸ்டாப் பண்ணி வைங்க. அந்த டைமில் ஹெல்த்தியான ஃபுட்டாக கொடுங்க. 7th டிசீஸ். பெட்ஸ் வளர்த்துற எல்லாரும் உங்கள் பெட்ஸுக்கு என்ன டிசீஸ்லாம் காமனாக வரும் அண்ட் அதை எப்படி க்யூர் பண்ணுறதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பேட்ஸுக்கு டிசீஸ் வந்ததும் சீக்கிரமாக க்யூர் பண்ண பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் பேட்ஸுக்கு டிசீஸ் வந்ததுக்கப்புறம் க்யூர் பண்ணுறதை விட பேட்ஸுக்கு டிசீஸ் வராமல் எப்படி ப்ரொடெக்ட் பண்ணலான்னு பார்த்துக்கோங்க. பேட்ஸ் அடிக்கடி டிசீஸ்னால் அஃபெக்ட் ஆனால் பேட்ஸோட லைஃப் டைம் ரொம்ப கம்மியாக சான்சஸ் இருக்கும். ஸோ பேட்ஸுக்கு டிசீஸ் வந்ததும் ட்ரீட்மெண்ட் கொடுக்காம டிசீஸ் வராமல் முன்னாடியே ப்ரொடெக்ட் பண்ணுறது எப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே சேம் டைம் ஆர்டிஃபிஷியல் மெடிசனுக்கு போகாமல் நேச்சுரல் மெடிசனே யூஸ் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கேஜ் செட்டப். பேட்ஸ் கேஜை எப்போவும் க்ளீனாக வச்சுக்கோங்க. பேட்ஸுக்கு வர டிசீஸில் 2 மெயினான விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒன்று வாட்டர் க்ளீனாக இல்லாததுனால, செகண்டு கேஜை நம்ம க்ளீனாக வச்சுக்காததுனால மேக்ஸிமம் டிசீஸ் வர நிறைய சான்சஸ் இருக்குது. எப்போவும் கேஜை வீக்லி ஒன்ஸ் ஆச்சும் க்ளீன் பண்ணி வைங்க. நீங்கள் வாட்டரையும் கேஜையும் க்ளீனாக வச்சுக்கிட்டாலே பேட்ஸ் ஹெல்த்தியாகவும் அண்ட் ஆக்டிவாகவும் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் கேஜை ஃபிக்ஸ் பண்ணுற அட்மாஸ்பியர் மார்னிங் சன்லைட் படுற மாதிரியும் அண்ட் ஓவர் ஹீட் ஆகாத மாதிரியும் கேஜை ஃபிக்ஸ் பண்ணி வைங்க. நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுற பிளேஸில் எந்த பூனை தொல்லையும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் இந்த 8 டிப்ஸை ஃபாலோ பண்ணாலே பேட்ஸோட லைஃப் டைமை நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாம். நீங்கள் பேட்ஸை ஹெல்த்தியாகவும் அண்ட் ஆக்டிவாகவும் இருக்க மாதிரி பார்த்துக்கிட்டாலே அதோட லைஃப் டைமை நம்ம ரெடியூஸ் ஆகாமல் பார்த்துக்கலாம். உங்கள் பெட் பேட் ஆவரேஜ் லைஃப் டைம் வரைக்கும் தான் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. நீங்கள் பார்த்துக்கிறத பொறுத்து அதுக்கு மேலேயும் அதோட லைஃப் டைம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. லாஸ்ட்டாக வீடியோவை எண்டுக்கு வந்துட்டோம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் பேட்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.